கார்த்தி தீபா சீரியல்ல இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அபிராமி அம்மா யோசிச்சிட்டே இருக்காங்க. கார்த்தி கம்பெனிக்கு வந்து சர்ப்ரைஸாக போனால் என்னங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா கையை பிடிச்சி பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, என்னங்க கையை பார்க்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா, இவங்க தான் பல்லவியாக இருப்பாங்கன்னு சந்தேகமாக இருக்குது. இவங்கள்ட்ட எப்படி கேட்குறது? அப்போனா என் மேலேயே சந்தேகப்படுறீங்களான்னு தீபா கேட்டுட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கார்த்தி யோசிச்சுட்டு, ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக போகிறாங்க. அப்போனா கார்த்திக் ஏதோ ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அவர் தான் ஜென்டில்மேன் ஆச்சு. சந்தேகம் வந்தால் கூட கேள்வி கேட்காத அளவு தங்கமான மனுஷன். ஆனால் அந்த மனுஷனை போய் நான் ஏமாத்துற மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ என்னை பற்றி தனிப்பட்ட முறையில் நான் தான் பல்லவிங்கிற டவுட் வந்து அவர் மனசில் வந்திருக்குன்னா நிச்சயம் அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்தடுத்தது க்ளூ எதுவும் இருக்கானுங்கிற மாதிரி தான் அவர் தேடுவாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா, சரிங்க ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. என்ன சார் கையை பார்த்தீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா, சும்மா கையில் எதுவும் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் கையில் நல்லா மருந்தாணி வச்சுருக்கீங்கிற மாதிரி சமாளிச்சுட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆஃபீஸில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகா வந்து எப்போதும் போல் வந்து தீபாவை ஏதாவது ஒரு பண்ணி வேலையை விட்டு தூக்கணும். நம்ம கார்த்திகிட்ட சொன்னால் நிச்சயம் வந்து வேலையாகாது. வேறு யாராவது கார்த்திக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க யாரும் வந்திருந்தா நிச்சயம் இது வந்து நடக்கும். அவங்கள அவமரியாதை பண்ணிட்டாங்க தீபான்னு சொல்லி நம்ம எல்லா கதையும் கட்டி விட்டோன்னா நிச்சயம் வேலையை விட்டு தூக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. கார்த்திக்கு சொந்தக்காரங்க யாருமே வரமாட்டேங்கிறாங்களேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஸ்னேகா அப்பன்னு பார்த்து அபிராமி அம்மா வந்து சர்ப்ரைஸாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனிக்கு உள்ளே வந்து மாதம் என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்க தான் அபிராமி அம்மா, கார்த்தியோட அம்மா. இவங்க பேரில் தான் இந்த ஆடியோ ட்ராக் கம்பெனியை வந்து நடத்துகிறாங்க. சபாஸ், சரியான விஷயமா வந்து அமைஞ்சிருக்கே முருகா, ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி ஸ்னேகா வந்து சாமி வந்து கும்பிட்றாங்க. இவங்கள பற்றி ஏகப்பட்ட விஷயம்லாம் கார்த்தி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப கோவம் அதிகம். ஓ அப்படியா, இது போதுமே அப்படின்னு சொல்லும்போது, மேடம் வாங்க மேடம், நீங்கள் கார்த்தியோட அம்மாவாக இருப்பீங்க. எங்கள் பாக்ஸ்னால் எங்கள் கார்த்தி சார் தான் சூப்பராக வந்து இந்த கம்பெனி வந்து லீட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. என் கம்பெனி எப்படியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு கார்த்திக் நல்லாவே தெரியும். நீ என்ன ஐஸ் வச்சு பேசுறியா? இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஓ, நல்ல விதமாக பேசினாலே இந்த அம்மாவுக்கு கோவம் வருமா? அப்போனா தீபாவை பற்றி ஏதாவது வந்து குண்டக்க மண்டக்காக பேசி விட்டு கோர்த்து ஊத்தரலாங்கிற மாதிரி ஸ்னேகா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வந்து கேபினை திறந்து பார்த்தா அபிராமி அம்மா இருக்கிறத தீபா வந்து பார்த்துடுறாங்க. அச்சச்சோ, இவங்க இங்கே இருக்காங்களா? இப்போ கார்த்திக் கம்பெனியில் தான் வேலைக்கு பார்க்குறேன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா சொத்துக்காக ஆசைப்பட்டு கார்த்திக்கிட்டேருந்து காசு வாங்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கேட்பாங்களே. இந்த விஷயத்த நானும் கார்த்தியும் என்ன சொல்லி சமாளிக்கிறது? நிச்சயம் அம்மா வந்திருக்கிற விஷயம் முதல்ல என்னை விட கார்த்திக் தான் தெரியணும். அதுக்கப்புறம் தான் எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அதடியாக யோசிச்சு தீபா வந்து ஒரு இடத்துல வந்து பதுங்கி ஒளிஞ்சிடுறாங்க வேற ஒரு ரூமில். இப்போதைக்கு என்னை யாரும் கூப்பிடக்கூடாது. ஆனால் ஸ்னேகா இருக்காளே, அவள் எதுவும் என்னை மாட்டி விட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஸ்னேகா வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறேன் மேடம் சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. என்னது தீபா வந்து காணோம். சரி ஏதாவது ஒன்று பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னாச்சு, ரொம்ப நேரமாக வந்து காஃபி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன். இல்லவே இல்லை மேடம், நான் சாரோட பர்சனல் பிஏ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து காஃபி கொண்டு போய் கொடுக்க சொன்னேன். இதெல்லாம் என்னோட வேலை இல்லை. காஃபி கொண்டு போய் கொடுக்கறதுக்கெலாம் எனக்கு இங்கே சம்பளம்லாம் யாரும் தரதில்ல. இதெல்லாம் ஒரு வேலையா? ஏன் அவங்களே வந்து காஃபியெல்லாம் குடிச்சிக்க மாட்டாங்களான்னு சொல்லி தீபாவை பற்றி தப்பான அபிப்பிராயத்தை நல்லாவே விதைச்சிட்றாங்க அபிராமி அம்மா மனசில். இவ ஆரம்பத்துலேருந்து இப்படி தாங்க இருக்காங்க. கார்த்தியை கூட வந்து அப்பப்போ வந்து எதிர்த்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஓ, கார்த்தி கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அவரையே எதிர்த்து பேசுகிறாங்களா? சரி, இப்போ நான் என்ன இது பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாரு. அவங்கள எங்கே இருந்தாலும் என் கேபினுக்கு வந்து வர சொல்லுங்கிற மாதிரி அபிராமி அம்மா முடிவு எடுத்துட்றாங்க. கேஷுவலாக வந்து கதவை திறந்தா ஆப்போசிட்டில் கார்த்தி வராங்க. யார் இருக்கா கேபினில்? யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. சார், அபிராமி அம்மா வந்திருக்காங்க. என்னது அம்மா வந்திருக்காங்களான்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா அச்சச்சோ, தீபாவை பார்த்துட்டா என்னது ஒன்றும் புரியலையே, பிரச்சனையாயிடுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா கார்த்தி, யாரோ உன்னோட பர்சனல் பிஏவாமே காஃபி ஏதோ ஸ்னேகாங்கிற ஒரு பொண்ணு வந்து கொடுத்து விட்ருக்காங்களா? இதெல்லாம் என் வேலை இல்லை, நான்லாம் கொடுக்க முடியாது. இப்படி சொல்லியிருப்பாங்களா இல்லையான்னு தெரில. ஆனால் வேறு வழி இல்லாமல் தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் நீ பார்த்துட்டிங்கன்னா என்னம்மா பண்ணுறது? தீபாவை நேருக்கு நேராக நீங்கள் அப்புறம் சொத்துக்காக ஆசைப்பட்டு தானே கார்த்திக் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கீங்கன்னு ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லுவீங்க. அதனால தான் தீபா வந்து பட்டமாகி எதுவும் சொல்லாமல் விட்டுருப்பாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை கார்த்தி வந்து எப்படி சமாளிப்பாங்க? அதெல்லாம் இல்லைம்மா, அவங்க ரொம்ப நல்ல பொண்ணு தான்.